முத நாள் மார்கழி மாதம் 29ஆம் தேதி இங்கிலீஷ் 13ஆம் தேதியெல்லாம் இரவே இந்த அபிஷேகமான நடைபெறும். ஏன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க நேற்றே அபிஷேகம் வந்திருந்தா இவங்களுக்கு அபிஷேகம் என்றைக்கும் தெரியலன்னு ஒரு டவுட் இருக்குது. போன வருஷமே சொன்னீங்க. அபிஷேகம் முத நாளே அபிஷேகம் மார்கழி மாதம் 29 இங்கிலீஷ் 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கெலாம் அபிஷேகம் ஆரம்பிச்சிடும். அன்றைக்கி அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிடும். அடுத்த நாள் பால் அபிஷேகம் மட்டும் உச்சப்பருக்கு மட்டும்தான். மற்ற தொட்டிலுக்கோ குழந்தை வேலுக்கோ சுவாமிக்கோ எல்லா அபிஷேகம் முத நாள் 13ஆம் தேதி நடந்துடும். அதேமாரி அப்பையிலேருந்தே குழந்தைங்களுக்கான வேல்மரமனைக்கான டோக்கன் போகிறது முத நாள் நைட்லேருந்து ஆரம்பிச்சிடும். அனைவரும் அந்த டோக்கன் போட்டுக்குவாங்க. லைன் பிரகாரம் தான் பிரசாதம் கொடுப்பாங்க. நான் முன்ன வந்த சாமி நீ பின்ன வந்து எந்த சலசலப்பு இல்லாமல் எல்லாரும் லைனாக நின்று மோட்டரானை கும்பிட்டு குழந்தை வரத்துக்கு வருவீங்க, கல்யாண வரத்துக்கு வருவீங்க, குடும்ப வரத்துக்கு வருவீங்க, எல்லாருமே ஆண்டவனை கும்பிட்டு லைனாக நின்று பிரசாதம் வாங்கிக்கோங்க. குழந்தை வரத்துக்கு வந்தீங்க லைன் நின்றுங்க. மாசமாக இருக்கிறீங்க லைனில் நிற்க வேண்டாம். மாசமாக இல்லாதீங்க தனியாக நேராக வந்து பிரசாதம் வாங்கிக்கோங்க. மாசமாக இல்லாதீங்க கல்யாணத்தை வந்தவங்க, குழந்தை வரத்துக்கு வந்தவங்க, ஆண் வாரிசு வந்தவங்க, பெண் வாரிசு வந்தீங்க லைனில் வந்து உங்கள் டோக்கன் பிரகாரம் வந்து பிரசாதம் வாங்கிக்கோங்க சாமி. நன்றி, வணக்கம்.